answers only in gym version. இதுவே ஆன்சர் தப்பா சொன்னா தப்பா, இல்ல ஆன்சர் கரெக்டா சொன்னா இல்ல தப்பா கரெக்டா சொன்னா இந்த வெங்காயத்தை சாப்பிடணும். டே படின்னு சொல்றது யாரு? என் தாத்தா. லெக் டேவை எதுக்கு ஸ்கிப் பண்றாங்க? உடம்ப பெருசாகணும்னு. முத்துனா உடம்ப பெருசா. ரோனி கோல்மன் யாரு? எங்க அப்பா. அவனை போடணும்டா. நீ எதுக்கு ஜிம்முக்கு போற? என் ஃப்ரெண்ட கரெக்ட் பண்ண. தப்பாக்குதுண்ணா. நீ ஜிம்மு போறதுக்கு யாரு இன்ஸ்பிரேஷன்? விஜய். ஹை புரோட்டீன் ஃபுட் சொல்லு. பி ஒர்க் எதுக்கு எடுக்கிறாங்க? சூப்பர்மேன் ஆங்க. ட்ரெட்மில்ல ஓடுனா ஒரிஜினலா யூஸ் என்னது? 3 2 அவுட் அவுட். சகடி. ஐயா நல்லா இருக்கிறியாண்ணா? நான் நல்லா இல்ல. க்ளூட்டுக்கு எதுக்கு ஒர்க் அவுட் போடுறாங்க? கை பெருசாகணும்னு. பெஸ்ட் பிராண்ட் எதுக்கு யூஸ் பண்றாங்க? கழுத்தை டைட் பண்ண.